சாப்பிட எங்கே போகலான்னு சுற்றிக்கிட்டு இருக்கப்போ ஆர்பி நான் உங்களை ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன் வாங்கடான்னு சொன்னோன்னே அவன் சொல்கிற இடத்துக்கு நம்ம கடன் போயாச்சு. ஸோ டி நகர் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா கூட்டமாக தான் இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து அப்படியே அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வாக் பண்ணி நம்ம போயிட்டுருந்தோம். ஸோ நான் 10 o'clock ஆகிடுச்சு. இப்போ என்னடா இருக்கும் அப்படின்னு பார்த்தா திடீர்னு சரவணா ஸ்டோர் கூப்பிட்டு வந்துட்டான். ஏன்னா இங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தா அங்கே ஒரு கடையில் வந்து ஐஸ்கிரீம் இருக்கும்டா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னால். ஸோ அதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 20 rupees. ஸோ எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சாப்பிட்டுட்டு இருந்தோம். சீரியஸாக பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி இருந்துச்சுங்க. அந்த க்ரீம் வந்து நான் நிறைய இடத்துல சாப்பிட்ருக்கேன். அந்த க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும். ஸோ இந்த க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. அப்படியே நான் ஒன்று வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்துருந்தேன். சீரியஸாக வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து டி நகர் வந்தீங்கன்னா சீரியஸாக நீங்கள் வந்து இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். சீரியஸாக வேறு லெவலில் இருக்கும். இதை சொன்ன ஆர்பிக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃபு. அப்படியே பார்த்தீங்கன்னா பானிபூரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அதே ஸ்ட்ரீட்டில் இருக்க வேறு ஒரு கடைக்கு போயிட்டோம். ஸோ அந்த கடையில் போய்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பானிபூரி அப்புறம் வந்து பாவ் பஜ்ஜின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெட்டில் ஒரு சாட்டு. ஸோ அதை ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்புறமா பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பானிபூரி வந்துச்சு. பானிபூரி வந்து அப்படியே வந்து நம்ம எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நானும் சாப்பிட்டேன். ஸோ நார்மலாக தான் இருந்துச்சு. ஓவன்லாம் கிடையாது. எப்போதும் சாப்பிட்ற ஒரு இது மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறமா வந்து அந்த பாவ் பஜ்ஜி சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டதுலேயே ஒன் ஆஃப் த ஒஸ்டஸ்ட் இது. ஸோ நான் வந்து நிறைய பாவ் பஜ்ஜி சாப்பிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணாமல் அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு கிரேவியில் போட்டு கொடுத்துட்டான். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த ஐஸ்கிரீம் ட்ரை பண்ணி பாருங்கள். கொடுக்குற 20 ரூபாய்க்கு ஒர்த்தாக இருக்கும்.